ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்! இன்னைக்கு கனடால செம்ம மழை. அதனால நாங்க இன்னைக்கு எல்லாரும் KFC டைப் ஆஃப் சிக்கன் செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி, சிக்கன் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தோம். ஸோ, இன்னைக்கு அதான் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ, நாங்க இந்த மாரி வந்து 1/2 கிலோ சிக்கன் வாங்கி வச்சுக்கிட்டோம். சிக்கன் பிரஸ்ட் மாதிரி வாங்கி ஒரு 2 பீஸ் மட்டும் குடுப்பாங்க 1/2 கிலோவுக்கு. அர அரவுண்ட் $7லேருந்து $11க்குள்ள அது வந்து ப்ரைஸ் வேரி ஆகும். ஸோ, இந்த 2 சிக்கன் பிரஸ்ட்டையும் வந்து நாங்க வந்து KFC டைப் ஆஃப் சிக்கன் வந்து பண்ணுறதுக்காக, இங்கே KFCல டேஸ்ட் வந்து கனடால அவ்வளோ சூப்பராலாம் இருக்காது. ஸோ, நாங்க இந்த மாரி ஒரு வுட்டன் ட்ரேல வச்சுட்டு, அத வந்து ராப் பண்ணிட்டு, அப்புறம் பீட் பண்றேன் இத நல்லா. பிகாஸ் அந்த பிரஸ்ட்ட வந்து நல்லா வந்து ஃப்ளாட்டன் பண்ணுறதுக்காக தான் நான் இத வந்து இப்போ பீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ, உங்களால எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்க பீட் பண்ணலாம். பட் பிரஸ்ட் வந்து கொஞ்சம் நீங்க ஃபுல் ஃப்ளாட்டன் ஆக்குறதுக்கு ஹேமர் யூஸ் பண்ணி தான் வந்து நீங்க வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் நான் அந்த கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்லைஸஸாக கட் பண்ணுறேன். பாருங்கள் எந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இதை கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பிகாஸ் இது வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக போடுறதுல ஒரு இதுவும் இல்லை. பிகாஸ் ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி நம்ம ட்ரை பண்ணுறோம். அதனால நான் ஸ்ட்ரிப் மாதிரி ஒரு மாதிரி டயக்னலாக வந்து வெட்டிக்கிறேன். இது வந்து அரவுண்ட் ஒரு 10 to 15 பீசஸ் கிட்ட வரும். விச் இஸ் மோர் தேன் எனஃப் எங்களுக்கு வீட்டில் இருக்கவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ இது மாதிரி கட் பண்ணுறதுக்கப்புறம் பவுலில் எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எல்லா பீசஸையும் வந்து ஒன்று ஒன்றா நான் போடும்போதே கொஞ்சம் வந்து திக்னஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தான் போடுறேன். பிகாஸ் அப்படி ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா அகைன் ஒரு அமுக்கிட்டு போடுறேன். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மேரினேட் பண்ணுறதுக்கு பெப்பர் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி மேரினேஷன் பண்ணுறதுக்கான மசாலாஸ் வந்து நான் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாமே வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போது இது வந்து சாம்பார் பொடி கொஞ்சம் மல்லித்தூள் ஆட் பண்ணி அரைச்சது. அதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போடுறேன். பிகாஸ் இது மேரினேட் பண்ணி அகைன் நம்ம வந்து ஃப்ளேக்ஸ் அடிக்கும்போது கொஞ்சம் பவுடர் போடுவேன். இப்போது நான் வந்து கரம் மசாலா போட்டுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நான் ஹெர்ப் அண்ட் கார்லிக் ப்ரெட்டுக்கு வாங்கி வச்சுருக்க ஆரிகேனோ வந்து கொஞ்சம் தூவியிருக்கேன். அப்புறம் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இதுவும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் தரும். வேறு எந்த ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணலனாலும் இதை ஆட் பண்ணிங்கனாலே நல்ல காரம் தரும். அப்புறம் என்கிட்ட இருக்கிறதுல கொஞ்சோண்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் போட்டு, பிகாஸ் இது கொஞ்சம் சிக்கன் தான் அப்படின்றதுனால வந்து இந்த மாதிரி போட்டு மேரினேட் பண்ணி கொஞ்சம் பீட் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் இன்னொரு பவுலில் வந்து ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு, அதில் கொஞ்சம் பெப்பர் தூவிட்டு பீட் பண்ண போகிறேன். ஸோ இதில் 2 முட்டை உடச்சி இப்போ ஊற்றிக்கலாம். பெப்பர் கொஞ்சமாக தூவிட்டு, அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 5 to 10 மினிட்ஸ் நான் இதை பீட் பண்ணேன். பட் இருந்தாலுமே வந்து அந்த பெப்பரோட இது போகலை. இருந்தாலும் நான் அதை பீட் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னொரு பவுலில் மைதா மாவு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு, அதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். லம்ஸ் ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் இதை. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பூனால் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பெரிய பேக்கிங் ட்ரேயில் நான் வந்து பட்டர் ஒரு 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு, அதை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் அந்த பட்டரை. பிகாஸ் நான் வந்து அலுமினியம் ஃபாயில் விரிக்கிறதுக்கு முன்னாடி பட்டர் தடவிக்கணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷனில் படித்தேன். ஸோ அந்த மாதிரி பட்டர் தடவிட்டு அலுமினியம் ஃபாயிலை ஃபுல்லாக விரிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா வந்து என்னோடய இன்னொரு இன்க்ரீடியண்ட்டை நான் ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளேக்ஸும் பேப்ரிக்கா பொடி, ரெட் சில்லி பவுடரும் போட்டு இதே மாதிரி நல்லா வந்து கவர் போட்டு பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கவர் எதுக்கு போடுறேன்னா, நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸ்லாம் அடிக்கும்போது வெளியே வந்துடும். அதை கவர் பண்ணிக்கிறதுக்காக தான் கவர் போட்டுக்கிறேன். அப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, ஒரு ஸ்ட்ரிப் ஆஃப் சிக்கன் எடுத்து ஃபஸ்ட்டு முட்டையில் டிப் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா மைதா மாவில் வந்து நல்லா மைதா தண்ணி கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு, இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை வந்து மேலே வந்து இப்படி டேப் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ கார்ன்ஃப்ளேக்ஸ் முடிய நான் அதே மாதிரி ப்ரீவியஸ்லி கிரைண்ட் பண்ண மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் அதை. பிகாஸ் வந்து இதுக்கு எத்தனை சிக்கனுக்கு இதான் நானும் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால எவ்வளோ எனக்கு கார்ன்ஃப்ளேக்ஸ் அடிக்கிறதுன்னு தெரில. ஸோ அதனால் அடிச்சு நான் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் பேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் நானே வந்து பண்ணுறது. நான் வந்து அவனை வந்து 425 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் ஹீட் பண்ணிக்கிறேன். மீன்வைல் வந்து இந்த பேக்கிங் ட்ரேக்கு மேலே நான் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ அவனுள்ள நம்ம இந்த ட்ரேவை புஷ் பண்ணிவிட்டு 10லேருந்து 15 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் டைமர் செட் பண்ணி ஃபஸ்ட் டைம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அகெயின் இந்த சிக்கனை வந்து திருப்பி போட்டுட்டு 5 மினிட்ஸ் ஆர் 7 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து டைமர் செட் பண்ணி இதை வந்து அகெயின் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் நம்ம பேக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஆயில் ஃப்ரீயாக இருக்குன்றதுக்காக தான். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும் நம்ம பேக் பண்ணால் நம்ம லெஸ் ஆயில் தான் யூஸ் பண்ணுவோம். ஃப்ரை பண்ணுறத விட
டெஃபினெட்லி 50% அட்லீஸ்ட் லெஸராக ஆகும். அது நமக்கு நல்லதும் கூட. அதே மாதிரி வெளியே வாங்கி சாப்பிட்றதுக்கு என்ன மசாலா போடுறாங்க, எவ்வளோ நாள் முன்னாடி மேரினேட் பண்ணி வைக்கிறாங்கன்றது ஒன்றும் தெரியாது. இது நம்ம வீட்டிலே பண்ணிக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். நம்மளும் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பிகாஸ் இதில் வந்து ஓட்ஸு அதெல்லாம் போடாமல் கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு பண்ணுது. ஃபைனல் அவுட்புட் இப்படி தான் கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்க ஜெயஷ் லைஃப் ஸ்டைலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், டேக் கேர்.